ஹரே கிருஷ்ணா. இப்போ வந்து நம்ம ஸ்ரீமத் பாகவதம் ஃபர்ஸ்ட் கேண்டோ பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. மொத்த ஃபர்ஸ்ட் கேண்டோ ஹரே கிருஷ்ணா ஸ்ரீமத் பாகவதம்ல மொத்தம் ஃபர்ஸ்ட் கேண்டோ பத்தி நம்ம பார்க்கலாம். ரைட். இப்போ வந்து எதுக்கு இதை எடுக்கிறோம் அப்படின்னா, நம்ம ஸ்ரீமத் பாகவதம்ல மொத்தம் எத்தனை கேண்டோ இருக்கு? 12 கேண்டோ. ரைட். 12 கேண்டோல இருக்கிற எல்லாமே இந்த ஒரே ஒரு ஸ்லோகம், ஸ்லோகா நம்பர் 2.10.1ல அடங்கியிருக்கு. ஸ்ரீ சுகவாச்சா அத்த சர்க விசர்கஸ்ச ஸ்தானம் போஷண மூதய மன்மந்தரா ஈஷான் கதா நிரோதோ முக்தி ஆஸ்ரய. சோ அத்த இந்த ஸ்ரீமத் பாகவதத்துல சர்கோன்ற பிரைமரி கிரியேஷன் பண்றது யாரு, விசர்கான்ற செகண்டரி கிரியேஷன் யார் பண்ணியிருக்கா, ஸ்தானம்ன்றது இந்த வெவ்வேறு இந்த பிளானட்டரி கிரியேஷன்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் எங்க இருக்கு, அதோட பொசிஷன் எங்க, அந்த பிளானட்டரி சிஸ்டம்ஸ் பத்தி இருக்கு. போஷணம்னா ப்ரொடெக்ஷன் பத்தி இருக்கு. ஊத்தையனா இத கிரியேட் பண்றது யாரு அப்படின்றது. மன்மந்தரா அப்படின்னா மனுக்களோட சேஞ்சஸ் எங்க எல்லாம் இருக்காங்க, மனுக்கள் பத்தின கதைகள். ஈஷானு கதா அப்படின்னா ஆப்வியஸ்லி கிருஷ்ணரோட கதைகள். அதுவும் இல்லாம கிருஷ்ணர் வந்து நம்ம கிருஷ்ணரோட கதைகள்ன்றதுலயே வந்து கிருஷ்ணா கான்சியஸ்னஸும் கவர் ஆகுது. நிரோதானா திரும்ப நம்ம எப்படி சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட்க்கு போக முடியும். முக்தியனா ஆப்வியஸ்லி லிபரேஷன், முக்தின்றதா பேரு. ஆஸ்ரயக அப்படின்னா கிருஷ்ணர் புருஷோத்தமம், முதல் கடவுள், எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டு இருக்கிறத பத்தி சொல்றாங்க. இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் கேண்டோ அண்ட் செகண்ட் கேண்டோ கிருஷ்ணரோட பாதங்களுக்கு ஈக்குவல். இது மொத்தமே வந்து ஒரு ஒரு பாவத்துக்கும் ஒரு ஒரு இடத்துக்கும் நம்ம சொல்றோம். ரைட். இப்போ நம்ம கிருஷ்ணரோட பாதத்தோட ஃபர்ஸ்ட் ஸ்டெப் அங்க இருந்துதான் ஸ்டார்ட் பண்ணுவோம் இல்லையா. நம்ம கோயில் போனாலும் நம்ம பாதத்தை தான் பார்க்கணும். அதே மாதிரி ஃபர்ஸ்ட் கேண்டோ இதுதான் கிருஷ்ணரோட பாதத்தை குறிக்கிறது. சோ என்னெல்லாம் கவர் பண்ணிருக்காங்க அப்படின்னா, இந்த டாபிக்கோட பேரு கிரியேஷன். இப்போ நம்ம இப்போதான் பார்த்தோம் இல்லையா, நம்ம சர்கா அப்படின்னா கிரியேஷன். சோ இதுல வந்து பிரைமரி கிரியேஷன் இருக்கா, செகண்டரி கிரியேஷன் இருக்கானா, பெரும்பாலும் பிரைமரி கிரியேஷன். ஆனா கேண்டோ 1 வந்து மொத்த 12 கேண்டோகளையும் சுருக்கமா கவர் ஆகுது. இப்போ ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஸ்ரீமத் பாகவதம் வந்து கேள்விகள்ல தான் ஸ்டார்ட் ஆகுது. என்ன கேள்வி அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ஸ்ரீமத் பாகவதம் வந்து 3 லெவல் ஆஃப் ஸ்பீக்கர்ஸ் இருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஸ்பீக்கர் உங்க எல்லாருக்குமே தெரியும், பரீட்சித்தும் சுகதேவ் கோஸ்வாமி. இவங்க ஒரு செட் ஆஃப் ஸ்பீக்கர்ஸ். சரி, இதோட முடியறதானா? இல்ல, இன்னொரு செட் ஆஃப் ஸ்பீக்கர்ஸும் இருக்காங்க. இவங்க யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அடுத்த செட் வந்து பாத்தீங்கன்னா நேமிஷாரண்யா அங்க இருக்கிற முனிகள் அண்ட் சுத்த கோஸ்வாமி வந்து இங்க வந்து சொல்ல போறாரு. சோ சுத்த கோஸ்வாமி அண்ட் நேமிஷாரண்யா ரிஷிகளோட கான்வர்சேஷன் நடக்குது. சோ நேமிஷாரண்யா ரிஷிகள் அப்படின்ற தலைமை வந்து யாரு அப்படின்னா சமிக்க முனி மூலமா நடக்கிறது அப்படின்னு தெரியும் நம்மளுக்கு. ரைட். இப்போ வந்து நம்ம யாரெல்லாம் கவர் பண்றோம் அப்படின்றத பார்க்கலாம். ரைட். சவுனுக்கா முனி, சாரி சமிக்கல்ல, சவுனுக்கா முனி மூலமா வருது அப்படின்னு. இப்போ வந்து நிறைய இது வந்து பாத்தீங்கன்னா, மூணாவது யானைன்னா நம்ம விதுரரும் மைத்ரரிக்கு நடுவுல நடக்கிற ஸ்பீச் அப்படின்னு. இதுல ஹையஸ்ட் வந்து பரீட்சித்தும் சுத்த கோஸ்வாமி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா ரெண்டுமே எக்ஸால்டட். இதுக்கு எக்ஸ்பிளனேஷன் தேவையே இல்லை. பிறக்கிறதுக்கு முன்னாடியே கிருஷ்ணரால ப்ரொடெக்ட் பண்ணவர் தான் பரீட்சித். ரைட். அதனால்தான் விஷ்ணு ரதான்றது அவரோட பேரு. கிருஷ்ணரை தேடிக்கொண்டே இருக்கிறதால, அதாவது வயிற்றுல கர்ப்பத்துல பார்த்த கிருஷ்ணர் எப்படி இருக்காருன்னு பிறந்ததுல இருந்து பார்த்துக்கொண்டே இருக்கிறதால பரீட்சித் அப்படின்றத தேடிக்கொண்டே இருக்காரு அப்படின்னு. இதுல எல்லாமே பாத்தீங்கன்னா நம்ம என்னெல்லாம் பாக்குறோம்னா, இது ஒரு டைம் ஃபேக்டர் பேஸ்டா இருக்குமான்னு இருக்காது. ஆனா எல்லாருக்குமே லிங்க் இருக்கும். இதோட கான்டெக்ட் என்ன, இதுல இருக்கிற கேரக்டர்ஸ் என்ன, இதுல இருந்து நம்மளுக்கு என்ன புரிதல் இருக்கு, இதோட கான்செப்ட் என்ன அப்படின்றத மேலோடியாவும் பார்க்கலாம், உள்ளேயும் பார்க்கலாம். ரைட் என்றதை நம்ம பார்க்கிறோம். இதுல வந்து ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பகவத்கீதா வந்து 1.1.1 ஓம் நமோ பகவதே வாசுதேவாய அப்படின்றது ஓம். ரைட் அன்றது ஆப்வியஸ்லி உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். எல்லா வார்த்தைகளும் ஓம்ல ஸ்டார்ட் ஆகும். இதுல ஸ்டார்ட் ஆகிறதுல என்ன சொல்ல வராங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிரணவ மந்திரம் ஓம். ரைட். அக்காரா உக்காரா மக்காரா. அக்காரா கிருஷ்ணரையும், உக்காரா நம்மளோட ராதாராணியையும், இன்டர்னல் எனர்ஜி, அண்ட் மக்காரா அப்படின்றது ஜீவாத்மாவையும் குறிக்கிறது. நமோ ஆனா நமஸ்காரம் கொடுக்கறது, அந்த நேம் என்ன, எது வேணா சொல்றது. அதுக்கு என்ன அர்த்தம்னா பகவதே, பகவான் என்ற அந்த பகவான் யாரு அப்படின்றதை குறிக்கிறது. வாசுதேவா அப்படின்றவர் தான். சோ அதாவது வசுதேவனன் அண்ட் தேவிக்கியின் புதல்வனான
கிருஷ்ணர் வாசுதேவ கிருஷ்ணரை குறிக்கிறது. சோ ஓம்ன்றது நம்ம சொல்ற பிரம்மன் ரியலைசேஷன், நமோன்றது பரமாத்மா, பகவான்ன்றது சுப்ரீம் பர்சனாலிட்டி காட். இவர் யாரா இருக்க முடியும்ன்ற ஆன்சரே அங்கேயே கொடுக்கிறது. சோ இங்க நம்ம பிரம்மசூத்ராயும் அடங்கியிருக்கு. ஜென்மா தஸ்ய யதஹா, அதாவது பிறக்கிறது, மெயின்டைன் பண்றது அண்ட் அழிக்கிறது யாரு எல்லாருக்குமே தெரியும், சிவா விஷ்ணு மகேஸ்வரா. இந்த ஒரு ஸ்லோகத்துல ஒரு லைன்ல இவ்வளவு இருக்கு. தீமஹி என்றது காயத்ரி மந்த்ரா, பியூரஸ்ட் ஃபார்ம் ஆஃப் மந்த்ரா இங்க ரிவோக் பண்றது. இந்த ஒரு ஸ்லோகம் என்னன்னா நம்ம சொல்ற காஸ் ஆஃப் ஆல் காசஸ், ஏன் கிருஷ்ணர் இந்த இந்த பர்டிகுலர் பௌதிகம் ஏன் வந்தது, கிருஷ்ணர் யாரு, இவரோட அப்சல்யூட் ட்ரூத் என்ன, அவரோட நாலேஜ் என்ன, அவர் ஸ்வயம்பு இண்டிபெண்டா இருக்காரு எப்படி, இது எல்லாமே யாரெல்லாம் இதனால குழப்பப்படுறாங்க, இதுல உண்மை என்ன, அவரோட வைகுண்டம் என்ற அபோர்ட் எப்படி இருக்கு. 1.1.2 ரொம்ப ரொம்ப முக்கியமானது என்னன்னா தர்மஹ புரோச்சித கைத்த ஓர்த்திர பர்மோ. பகவத்கீதாவோட லாஸ்ட் ஸ்லோகா 18.66 என்ன சொல்றது, கம்ப்ளீட்டா வந்து சர்வதர்மாம் பரித்தியாஜ மாமேகம் சரணம் ரஜா அஹாம் துவாம் சர்வ பாபேபியோ மோக்ஷா இக்ஷாமி மா சுஜக. நான் உனக்கு மோட்சத்தை கொடுக்குறேன் கேரண்டி அப்படின்னு சொல்றாரு. எப்போ, எல்லா தர்மங்களையும் விட்டுடு அப்படின்னு நான் பாத்துக்கிறேன், ரைட். மா சுஜக அப்படின்னா வரியே பண்ணிக்காத, கவலைப்படாத அப்படின்னு சொல்றாரு. சோ இப்போ என்ன சொல்றதுன்னா பாகவதம் ஃபுல் கதை கிருஷ்ணர் பகவத்கீதால சொல்லிட்டு கடைசியில சரணமாட்டுறதுதான் ஹையஸ்ட் அப்படின்னு சொல்றாரு. ஆனா நம்ம பாகவதம் கைத்தவ தர்மமான எல்லாமே தர்ம அர்த்த காம மோக்ஷாதான் மீன்ன்றோம் இல்லையா, இது வந்து கைத்தவ தர்மம், அதாவது ஏமாத்துற ரிலீஜன் அப்படின்னு எடுத்த உடனே அதை தூக்கி போட்டுருது. ஏன்னா இதுதான் டாப் மோஸ்ட் உண்மை சொல்றது. அண்ட் இது யாருக்கு புரியும், பொறாமை இல்லாதவங்களுக்கு, உண்மையையும் மாயாவையும் விதத்துறதும் வேற வேற புரிஞ்சுக்கிறவங்களுக்கும் புரிய வைக்கிறதும் பாகவதம். அண்ட் இந்த மூணு மிசரிஸ்னா ஆதி ஆத்மிக, நம்மளால நம்ம உடம்புனால, ஆதி பௌதிக, மத்த சுத்தி இருக்கிற விஷயங்கள்னாலயோ மனிதர்களாலேயோ இல்ல எந்த விஷயத்தினாலும் நடக்கிற ஆதி பௌதிக, ஆதி தெய்வீக, தேவர்களால நடக்கிற எல்லா பிரச்சனைகளும் டக்குன்னு தூக்கி போடுது. இந்த மூணுதான் பிரச்சனைகளே மொத்தம். சோ இது மொத்தமே போறோம் நம்ம கிருஷ்ணர் யாரு, சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் என்ன அப்படின்ற காட் கான்சியஸ் ரியலைஸ் பண்றதுக்கு. இது எப்படி முடியும் அப்படின்னா மனசுக்குள்ள. இது யாரால முடியும்ன்றது தேர்ட் ஸ்லோகா. அதாவது சுகதேவ் கோஸ்வாமி சொல்லியிருக்காரு இல்லையா, அது எப்படி இருக்கன்னா ஒரு மாம்பழமே ரொம்ப இனிப்பு, ஆனா சயின்டிபிக்லி கூட அந்த மாம்பழம் வந்து பேர்டு குத்தினா, அதுவும் பேரட் குத்தினா அதோட வாய்ப்பட்டு, இது ஒரு சயின்ஸ், அது ஒரு பெரிய கிளாஸ், அதை எடுக்கல, ரொம்ப டேஸ்டியா இருக்குமா. அந்த மாதிரி இருக்கிற அதுதான் இது அப்படின்றத சொல்றது. ஃபர்ஸ்ட் கேண்டோல என்ன அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா சுகதேவ் கோஸ்வாமியோட பத்தின விஷயங்கள் அவர் வந்து 2வது கேண்டோல சொல்ல போறாங்க. அவர் வந்து கிருஷ்ணர் எப்படி நம்மளுக்கு சதுர்ஸ்லோகம் பகவத்கீதால 10வது ஸ்லோகால சொல்றாரு இல்லையா, உள்ள இருக்கிற இருட்டை நான் போக்கி ஞான தீபத்தை காட்ட போறேன்ற மாதிரி சுகதேவ் கோஸ்வாமி 1, 2, 3ல வந்து உள்ள இருக்கிற நம்ம இருளை போக்குறாரு. எப்படி அப்படின்னா ஃபர்ஸ்ட்ல இருந்து ஆரம்பிக்கணும். 6 கொஸ்டின்ல இருந்து இது ஆரம்பிக்குது. என்ன இந்த 6 கொஸ்டின் யார் கேக்குறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா கொஞ்ச நேரத்துல அதை பார்க்கலாம். ஆனா கேள்வி என்னன்றத பார்க்கலாம், ஏன்னா கேள்வியில தான் இது ஆரம்பிக்குது. சோ அல்டிமேட் குட் ஆஃப் ஆல் ஹியூமன் பீயிங்ஸ், எல்லா மனிதர்களும் டாப் மோஸ்ட் நல்லது என்ன அப்படின்றது கேள்வி. பதிலும் தெரிஞ்சுக்கணும் இல்லையா, அந்த பதில் வந்து 2வது கேண்டோல இருக்கு. இந்த பதிலையும் நான் எப்பவுமே சொல்லிடுறேன் ஷார்ட்டா. இது என்னடா அப்படின்னு பார்த்தா கிருஷ்ணர் மேல பிரேமை. பிரேமை எந்த ஃபார்ம்ல இருக்கும், பக்தி ஃபார்ம்ல இருக்கும். இது 2வது கேண்டோல 6, 7 இந்த 2 ஸ்லோகத்துல இருக்கும். சவை பும்ஷான் பரோதர்மோ யதோ பக்தி அதோக்ஷஜே அஹைத்துக்கி அப்ரத்தியதா யயாத்மா சுப்ரசிததி. பக்தி எப்படி இருக்கணும்னா அஹைத்துக்கி அப்ரத்தியதா, அன்இன்டரப்டட், அன்மோட்டிவேட்டட், எந்த விதமான இன்டரப்ஷனும் இல்லாம, எந்த உள்மனசோ நம்ம சொல்லுவோம் இல்லையா மோட்டிவேஷன் இருக்கணும், இல்ல ஏதோ அர்த்தம் இருக்கணும், எதுவுமே இல்லாம இருக்கிறதா 1.2.6. 7ன்றது வாசுதேவே பகவதி பக்தி யோக பிரயோஜித ஜனஸ்யாஷு வைராகியம் ஞானம் ஜெயத் ஐதுகம். வைராகியம் அப்படின்றது என்ன, நம்ம பௌதிகத்துல இருந்து நம்மள விடுபடுறது. ஞானம் டு இட் அப்படின்னா ஞானமும் வளரும். இது ரெண்டுமே ஆட்டோமேட்டிக் பை ப்ராடக்ட்ஸ் ஆஃப் பக்தி அப்படின்றதும். சோ அல்டிமேட் குட் ஆஃப் ஆல் ஹியூமன் பீயிங்ஸ்னா எல்லா மனிதருக்கும் என்ன அல்டிமேட் குட் அப்படின்னா பக்தி அன்றத ஆன்சர் சொல்றாங்க. 2வது கேள்வி, இந்த எல்லா நிறைய வேதங்கள் இருக்கு, எதை படிக்கணும் எதை விடணும். சோ எல்லாத்தோடைய சாரம், எசன்ஸ் ஆஃப் ஆல் ஸ்கிரிப்சர்ஸ் என்ன அப்படின்னு கேக்குறாங்க. ஃபர்ஸ்ட் கேண்டோ ஃபர்ஸ்ட் சாப்டர் 11th ஸ்லோகால
இதுல வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னாலும் இதுவும் டிவோஷனல் சர்வீஸ் அப்படின்னு சொல்லி ரெண்டாவது கேண்டோ, ஃபர்ஸ்ட் கேண்டோல ரெண்டாவது சாப்டர்லயே ஃபுல்லா எக்ஸ்பிளைன் பண்ணிடுறாங்க. சோ எல்லா ஸ்கிரிப்சர்ஸோட சாரமும் ஸ்ரீமத் பாகவதம்லயே இருக்கு அப்படின்றத நம்ம பாக்குறோம். இப்போ நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ரெண்டாவது முக்கியமானது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கிருஷ்ணா வந்து வராரு இல்லையா. சோ இது எல்லாமே இப்போ இருக்கிற கேள்வி பதில்கள் எல்லாம் முக்கால்வாசி வந்து ஃபர்ஸ்ட் சாப்டர்ல 3 சாப்டர், ஃபர்ஸ்ட் கேண்டோல 3 சாப்டர்ஸ்லயே அடங்கிடும். ஃபர்ஸ்ட் கேள்வி ரெண்டாவது சாப்டர்ல, அதே மாதிரி ரெண்டாவது கேள்வியும் ரெண்டாவது சாப்டர்ல, மூணாவது கேள்வியும் ரெண்டாவது சாப்டர்ல தான். என்னன்னா கிருஷ்ணரோட ஏன் வராரு அவரு அப்படின்னு நிறைய பேர் கேட்பாங்க இல்லையா. நல்ல பாவத்திலையும் கேட்கலாம், சந்தேகத்திலையும் கேட்கலாம். ஆனா எதுவா இருந்தாலும் அவர் ஏன் வராருன்றதும் ரெண்டாவது சாப்டர்ல 34வது ஸ்லோகால இருக்கு. என்ன அப்படின்னா, இங்க இருக்கிற மனிதர்களை திரும்ப அவர் வீட்டுக்கு கூட்டிட்டு போறதுக்கு. அப்ப எல்லாரையும் கூட்டிட்டு போவாரா அப்படின்னா, யாரெல்லாம் சத்துவகுணத்துல இருக்காங்களோ அவங்கள எடுத்துட்டு போவாரு. மத்தவங்கள அவங்க சத்துவகுணத்துக்கு வர வரைக்கும் வெயிட் பண்ணுவாங்க. ப்ரொபேஷன் பீரியட் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி. சோ கிருஷ்ணர் வந்து என்ன பண்றாரு, அதாவது ஆத்மா, சுத்த சத்துவம் கூட சொல்லல, தூய ஆத்மாக்களை சத்துவகுணத்துல இருக்கிறவங்கள திரும்ப அவர் கூட்டிட்டு போறாரு, கன்செஷன் மாதிரி. சரி, 3 கேள்வி ஆச்சே. 4வது கேள்வி புருஷாவதாரங்களை பற்றி இப்போ கேட்டிருக்காங்க. அது எங்க இருக்குன்னா, அதுவும் இந்த ரெண்டாவது சாப்டர்லயே ஆன்சர்ஸ் இருக்கு. புருஷ அவதாரங்கள் என்றது மகாவிஷ்ணு, கர்ப்போதக சாயி விஷ்ணு அண்ட் ஷீரோதக சாயி விஷ்ணு. ஆனா இந்த 3 அவதாரங்கள் என்ன அர்த்தம், எப்படி படைக்கப்படுறது இந்த உலகம் அப்படின்றத பத்தி இதெல்லாம் கவர் ஆகும். இது வந்து கேள்வி வந்து ஃபர்ஸ்ட் கேண்டோ ஃபர்ஸ்ட் சாப்டர் 17th verseல இருக்கு. நெக்ஸ்ட் லீலா அவதாரம் ரொம்ப பிடிக்கிறது 1.1.18. இதுதான் 3வது சாப்டர்ல இருக்கு. ஏதே சாம்ச கலா பும்ச கிருஷ்ணஸ்து பகவான் ஸ்வயம் இந்திராரி வியாக்குலம் லோகம் மிருதுனந்தே யுகே யுகே. கிருஷ்ணர் வந்து என்னன்னா, இதுவரைக்கும் நடந்த அவதாரங்கள் எல்லாமே, இதுக்கு மேல வரப்போற அவதாரங்கள் எல்லாத்துலயுமே ஸ்வயம் கிருஷ்ணர் தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு இதுல. ஏதே சாம்ச கலம் புஷக கிருஷ்ணஸ்து பகவான் ஸ்வயம் அப்படின்னு. இந்திராரி வியாக்குலம் லோகே, இந்திரத்தின் விரோதிகள் எல்லாம் சண்டை போடுற வரைச்சே அவரே மறுபடியும் மறுபடியும் வராரு அப்படின்னு. இது வெரி சிமிலர் டு பகவத்கீதா. எல்லாருக்குமே தெரியும் இல்லையா அந்த ஸ்லோகம். என்ன அப்படின்னா, யதா யதா ஹி தர்மஸ்ய பவதீர், எல்லாருக்குமே தெரிஞ்ச அந்த ஸ்லோகம் இல்ல. அடுத்தது பவித்ரானாய சாதுனா விநாசாய துஷ்கடம் தர்ம சம்ஸ்தாபநாதாய சம்பவாமி யுகே யுகே. இது ரெண்டாவது வேர்ஸ்ல 3வது 4வது லைன்ஸ்ல இருக்கு. ஆனா யதா யதா ஹி தர்மஸ்ய பவதி பாரத அபியுத்தாம தர்மஸ்ய ததாத்மானாம் ஸ்ரீஜாமியம். அதாவது ஒரு தடவையும் வராது. எதுக்கோசரம்னா இந்த மாதிரி அதர்மம் வரைச்சே அழிக்கிறாரு. இது எல்லாமே இருக்கு. சோ பேசிக்லி மெயின் மோட்டிவ் என்னன்னா, நான் சொன்னேன் ஃபர்ஸ்ட் ஒன் தான். ஃபர்ஸ்ட், அதாவது ரொம்ப இம்பார்ட்டன்டான 3வது ஆன்சர். ஏன் கிருஷ்ணர் வராரு? ஆமா, கரெக்ட். அதாவது சத்துவகுணத்துல இருக்கிறவங்கள கூட்டிட்டு போறதுக்கு. அதுதான் இங்க மெயின். அழிக்கிறது வந்து சும்மா சைட்ல தான். இதுதான் லீலா அவதாரத்தின் அர்த்தம். அதுல கிருஷ்ணர் அவதாரியா அவதாரமா அப்படின்னா ரெண்டுமே. எல்லா அவதாரத்துக்கு மூலமா இருக்கிறவரும் அவர் தான். அதனால அவர் அவதாரி. அவரே இங்க வந்ததால அவதார். அப்ப அவதாரம்னா என்ன? முழு முதல் கடவுள் மேல இருந்து அவரும் இல்ல அவரோட விஷ்ணு தத்துவங்களும் பூமிக்கு வரது. டிசெண்டிங், ரைட்? இன்கார்னேஷன். இதுதான் அவதாரம்ன்றதுக்கு அர்த்தம். இப்போ கிருஷ்ணர் கிளம்பி போயிட்டாரே, அவர் இப்போ எங்க இருக்காரு கிருஷ்ணர் இப்போ அப்படின்னு நம்ம எல்லாம் வருத்தப்படுவோம். ஏன்னா அர்ஜுனருக்கு டைரக்டா சொன்னாரு, நம்மளுக்கு இல்லையே அப்படின்னா. அது 3வது சாப்டர்ல சொல்லியிருக்காங்க. கிருஷ்ணே சேதாமோ பகதே தர்ம ஞான தீபி சாஹா கலோ நஷ்ட திருஷ்டாமேவா புராணாத்கோதித. கிருஷ்ணர் அவரோட தாமுக்கு போனப்போ தர்மமும் ஞானமும் எங்க போச்சு அப்படின்னா ஸ்ரீமத் பாகவதம்குள்ள வந்திருக்கு. அதனால இதை தொட்டாலே கிருஷ்ணருக்கு ஈக்குவல் ஆகும். சோ பேசிக்லி நம்மளுக்கு புரிஞ்சது இல்லையா. இங்க என்னெல்லாம் அப்படின்னா பக்தியை பத்தி பேசுறாங்க, பகவான் அப்படின்றத பேசுறாங்க, பாகவதம்ன்றத பேசுறாங்க. எப்படியானா நான் ஆல்ரெடி சொன்னேன், பக்தி சவை பும்சான் பரோ தர்மம் அப்படின்றது அன்இன்டரப்டட் அன்மோட்டிவேட்டடா இருக்கணும். ஆரம்பத்துல நம்பிக்கையில ஆரம்பிச்சது பிரேம பக்தியில போய் கொண்டு வரும். சோ அதனால இந்த 2 இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் கவர் ஆகுது. சரி, பகவான் எங்க அப்படின்னா இப்பதான் பார்த்தோம். ஏதே சாம்ச கலாபுஷ கிருஷ்ணாதான் பகவான், ஸ்வயம் பகவான். அவ்வளவுதானா அப்படின்னா இல்ல, அவர் எடுத்த நிறைய அவதாரங்கள் பத்தியும் பேச வருது. எத்தனை அப்படின்னா பாகவதம்ல கொடுத்திருக்கிறது 22 21 அப்ராக்சிமேட்டா இருக்கலாம். ஆனா அலைகள் இருக்கிற மாதிரி வந்து வந்து போகும். அப்ப பக்கத்து வீட்டுக்காரன் வந்து பகவான் சொன்னா ஒத்துக்கலாமான்னா கண்டிப்பா விஸ்வரூபம் காட்ட முடியுதா? முடியாது இல்லையா. அதனால பாகவதம்லயும் மத்த
நம்ம சொல்ற இம்பார்ட்டன்டான ஆத்தரைஸ் ஸ்கிரிப்சர்ல இருக்கிறது தான். இன்ஃபேக்ட் இது எல்லாமே பாகவதம்ல இருக்கு. பாகவதம்ல இருக்கிற அந்த அவதாரங்கள் தான் நம்மளால பௌதிகத்துல பார்க்க முடியும். இதுக்கு மேல ஒரு அவதாரம் இருந்துச்சுன்னா அது உண்மை இல்லை அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். சரி, பாகவதம் அப்படின்னா என்ன அப்படின்னா, நம் கிருஷ்ணர் அவரோட தாமுக்கு போன அப்புறம் பாகவதம்ல தான் அவர் அடைக்கலம் எடுத்தாரு. கிருஷ்ணா சே துவாமை பகத்தே. சோ அப்போ பகவானோட சப்ஸ்டியூட்டா அப்படின்னா கண்டிப்பா. ஏன்னா பகவானை நம்ம பார்க்கவும் முடியல, உணரவும் முடியாத டைம்ல பாகவதம் கிருஷ்ணரும் பாகவதமும் வெவ்வேறு இல்லை. கிருஷ்ணரே பேசினது பகவத்கீதா, கிருஷ்ணரை பத்தி பேசினது பாகவதம். இல்லையே, நிறைய இருக்கே. யாரையோ பத்தி எல்லாம் பேசுறாங்கன்னா இவங்க எல்லாருமே டிவோட்டிஸ். கெட்டவங்களை பத்தியும் இருக்குன்னா டிவோட்டிஸ் ஆகப்பட்டவங்க. கெட்டவங்களே டிவோட்டிஸ் ஆரச்சு நம்மளாம் கொஞ்சம் நல்லவங்க நம்ம ஃபீல் பண்றோம் இல்லையா, நம்ம ரோசியா போலாம். சோ பாகவதத்தோட ஹிஸ்டரி, பரீட்சித் மகாராஜ், சுகா அவங்களோட சந்திப்பு, இது எல்லாமே தான் இந்த சாப்டர்ஸ் பிகினிங்ல ஸ்டார்ட் இன்ட்ரடக்ஷன். இதுதான் பீஜ கேள்விகள், பிகினிங் ஆஃப் த கொஸ்டின்ஸ் அப்படின்னு சொல்றோம். இந்த 6 கேள்விகள் ரொம்ப ரொம்ப முக்கியம். 4வது சாப்டர்ல இருந்து 6ல இருந்து பாகவதம் எப்படி ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னு பாக்குறோம். ரொம்ப ரொம்ப ஃபேவரட் ஆனது டிசிப்ளினிக் சக்சஷன். பகவத்கீதால என்ன சொல்லியிருக்காரு? தத் வித்தி பிரணி பார்த்தேன பணி பிரஷ்னின சேவையா உபதிருஷாந்தே தே ஞானம் ஞானின தத்துவ தர்ஷனக. அதாவது நம்ம ஹம்புலா கேட்கணும், எப்படி சரண்டர் ஆடுறதுக்கு. கிருஷ்ணர் தான் பார்க்க முடியலையே, பாகவதமும் புரியலையேனா பாகவதர் கிட்ட கேட்கலாம். பாகவதம்ன்றது 2 கேட்டகரி, புக் பாகவதம் அண்ட் டிவோட்டி பாகவதம். புக் பாகவதாம சொம்ம புரிஞ்சுட்டு நம்ம தப்பா புரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம இடம் கொடுக்க கூடாது. அதனால ஒரு டிவோட்டி மூலமா புரிஞ்சுக்கணும்ன்றதுதான் முக்கியம். இப்போ இந்த ஹிஸ்டரி ஆஃப் பாகவதம் எங்க ஸ்டார்ட் ஆச்சுன்னா, கிருஷ்ணர் பிரம்மாக்கு சொல்றாரு. இது டீட்டெயிலா செகண்ட் கேண்டோல பார்க்கலாம். இன்ஃபேக்ட் டீட்டெயிலா இன்னும் தேர்ட் கேண்டோலையும் பார்ப்போம். ஆனா ஷார்ட்டா இந்த பிரம்மாக்கு சொன்ன உடனே ஃபர்ஸ்ட் நாரதர் பிரம்மா தான் பிரைமரி கிரியேட்டர்ஸ் நினைக்க போய், இல்லப்பா நான் தான் செகண்டரி கிரியேட்டர், முழு முதல் கடவுள் கிருஷ்ணர் தான் பிரைமரி கிரியேட்டர் அப்படின்னு சொல்றாரு. அவர் என்னை பெற்ற தந்தையா கர்ப்போதகசாயி விஷ்ணுவா புருஷாவதாரத்தில் வராரு அப்படின்றதும் சொல்றாரு. அவர்கிட்ட இருந்து கேட்ட நாரதர் நெக்ஸ்ட் வியாசரை மீட் பண்றாரு. இங்கதான் ஸ்டோரி ஸ்டார்ட் ஆகுது. வியாசர் குழப்பத்துல இருக்காரு. வியாசரே கிருஷ்ணரோட அம்சமே, அவர் எப்படி குழப்பத்துல இருக்காரு? அவரே இன்கார்னேஷனே, ரைட்? அப்படின்னா லிட்டரரி இன்கார்னேஷன், எழுதினவரும் இவரே அப்படின்னு. எழுதினவர்னா சொன்னவர் இவர், எழுதினவர் நம்மளோட விநாயகர். அப்போ அவர் கன்ஃபியூஸ் ஆக சான்ஸே இல்லைன்னா, ஆமா. ஆனா மனிதர்களுக்கு புரியணும் அப்படின்றதால முன்ன சொன்ன வேதங்கள் வாயால சொன்னப்பட்டதை 4 பகுதியா அவர் டிவைட் பண்றாரு. அது என்ன 4 பகுதி அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம சொல்ற மாதிரி ரிக்வேதா, யஜுர்வேதா, சாமவேதா, அதர்வதவேதா அப்படின்னு. ஃபர்ஸ்ட் இருந்தது வெறும் யஜுர்வேதா. சரி, இப்போ அது யஜுர்வேதா பூஜைகள். ஃபர்ஸ்ட் இருந்தது சாமவேதா இல்லையே, ஃபர்ஸ்ட் இருந்தது ரிக்வேதா இல்லையே அப்படின்னு நம்ம ஆர்கியூ பண்ணிட்டே போலாம். ஆனா உண்மையா இருந்தது ஒரே ஒரு வேதம். அதனால செப்பரேட் ஆனதுதான் வியாசர் பண்ணது. இப்போ இந்த வேதங்கள் சொல்றச்சே நிறைய புரிதல் மக்களுக்கு பிரச்சனை ஆகும். என்னன்னா, இதெல்லாம் செஞ்சா இதெல்லாம் நன்மை வரும் அப்படின்னு சொல்லிட்டு பழம் நோக்கிய செயல்களை குறிக்கிறது. பழம் நோக்கிய செயல்களை குறிச்சா ஆல்ரெடி என்ஜாய் பண்ணணும்னு பாவம் இருக்கிற நம்ம எல்லாம் ரொம்ப என்ஜாய், ஐயோ நம்மளோட ஸ்கிரிப்சர்ஸே சொல்லிச்சே அப்படின்னு நம்ம என்ஜாய் பண்ணலாம்னு ரொம்ப போயிடும். சோ பக்தியும் பகவானையும் டைரக்டா எக்ஸ்பிளைன் பண்ணாததால, இன்க்ளூடிங் மகாபுராணமான மகாபாரதமும் ராமாயணத்திலையும் கிருஷ்ணரை பத்தி டைரக்டா குளோரிஃபை பண்ணாததால மன வருத்தத்துல இருக்காரு வியாசர் அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு, அப்போ கரெக்டா நாரதர் வழிகாட்டுறதோடு இல்லாம டைரக்டா கிருஷ்ணரை பத்தி அதுதான் ஸ்ரீமத் பாகவதம்ன்றதால இவர் அதை பத்தி எழுத ஆரம்பிக்கிறார். நாரதர் ஃபர்ஸ்ட் கந்தர்வாவா இருந்து இந்த கந்தர்வ அழகான பெண்களை, அழகாதான் இருந்தார் நாரதரும், பெண்களை பிரைஸ் பண்றச்சு இந்த வாயால கிருஷ்ணரை பிரைஸ் பண்ண அந்த தப்புனால அவர் ஒரு வேலைக்காரன் சூத்ரையின் மகனாக அடுத்த ஜென்மத்தில் பிறக்கிறார். ஆப்வியஸ்லி பூர்வ ஜென்மத்தில் செஞ்ச நல் செயல்களால 4 மாசம் சதுர்மாசத்துல டிவோட்டி அசோசியேஷன் கிடைச்சதால அவர் என்னவா ஆறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு சிறந்த பக்தர் ஆறாரு. ஸ்ரவணம், வெறும் கேட்கறதால அந்த 4 மாசம் கிருஷ்ணர் மேல பக்தி டக்குன்னு பிறக்கிறதோட ஒரு கெட்ட விஷயமும் நடந்தது. என்னடா அப்படின்னா, இவங்க கிளம்பி போறச்சே இவங்களுக்கு தீட்சையும் கொடுத்துட்டு போறாரு. இவங்க இருக்கச்சே சின்ன சின்ன சேவை. சோ பக்தி வரணும்னா மகத் சேவையாம், ரைட்? அதனால மகத்தனா டிவோட்டியோட சேவை செய்யறது, அதுவும் கிடைச்சிச்சு. அவங்க உச்சித்ச அப்படின்றது என்னன்னா, உத்திட்ச அப்படின்னா அவர் சாப்பிட்ட விஷயங்களை விட்டு சாப்பிடுறது, ரைட்? பெர்மிஷனோட சாப்பிடுறாரு அவரு. அதனால அந்த சாப்பிடுற பிரசாதம் கேட்கிற ஸ்ரவணத்துல அவங்களுக்கு பக்தி.
சோ அத நம்ம பாக்குறோம். அப்புறம் அன்பார்ச்சுனேட்லி அம்மா இறந்தாலும் 5 வயசு குழந்தை அழுதுட்டு அங்கேயே இல்லாம டக்குன்னு உடனே இதுவும் கிருஷ்ணரோட பிளான் சொல்லிட்டு அவர் வந்து காடுகள் மலைகள் எல்லாம் தேடி போறாரு. அப்போ ஷார்ட் டேர்ம் ஒரு குயிக்கா கிருஷ்ணர் தரிசனம் வந்த உடனே வா கிருஷ்ணரை பார்த்துட்டேன்னு அந்த சந்தோஷம் இருக்கச்சே அவர் வந்து என்னன்னா மறைஞ்சிடுறாரு. ஃபர்ஸ்ட் கேக்குறாரு, அப்ப கியூ அப்படின்னு மறைஞ்சிடுறாரு. ஏன்னா உன்னோட பக்தி போர்லடா செல்லும் அப்படின்றாரு. நாரதரோட பக்தி போராதா? கண்டிப்பா போறோம். ஆனா நம்மளோட பக்தியை ஏத்துறதுக்கோசரம் இதெல்லாம் கிருஷ்ணர் பண்ற செயல். சோ அதனால என்னன்னா காலப்போக்குல அந்த இடம் இதுவும் கிருஷ்ணரே பக்தியா நினைச்சிட்டு போயிட்டு காலத்துல மறைஞ்சு உடனே ஒரு லைட்னிங் மாதிரி உடனே மறுபடியும் நம்ம பிறக்கிறாரு இல்லையா? அதாவது இடத்துல அவர் பிரம்மாவின் மகனா பிறக்கிறார். அந்த நாரதரை நம்ம பார்க்கிறோம். இதெல்லாம் டீட்டெயிலா படிக்கணும். குட்டியா இவ்வளவுதான் சொல்ல முடியும். இப்போ வியாசர், இப்போ அதுதான் டிசிப்ளின் சக்சஷன் நம்ம பார்த்தோம். கிருஷ்ணர்ல இருந்து பிரம்மால இருந்து நாரதர், நாரதால இருந்து வியாசர். சரி, இப்போ வியாசருக்கு சொல்ற கதை அங்க இருந்து அவரோட மகனாக சுகதேவ் கோஸ்வாமிக்கு சொல்றாரு. சுகதேவ் கோஸ்வாமி பரீட்சத்துக்கு சொல்றாரு. கதை அதோட முடிஞ்சிச்சேன்னா வரி பண்ணிக்காதீங்க. அந்த டைம் சுதாவும் இருந்தாரு. சுதா மூலமா நைமிஷாரண்ய ரிஷிகளுக்கு எல்லாம் போச்சு. சோ இப்ப என்ன ஆச்சுன்றத பார்க்க போறதுதான் நம்ம 7வது சாப்டர். அந்த சாப்டர் ஒரு டீட்டூர் ஆகுது. என்னடானா மெயின் மகாபாரத கதையோட எண்டு என்னன்னா பின்னெல்லாம் ஆயாச்சு இல்லையா? அப்போ கதை முடிஞ்சதா அப்படின்னா, ஆனா அந்த சம்ஸ்காரம் பண்ணணும்ல, நிறைய பேர் இறந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு பாண்டவர்கள் போறச்சே முன்னாடி இந்த பெண்களும் போறாங்க, இவங்க எல்லாம் இருக்காங்க. அப்போ கிருஷ்ணரும் போறாரு. அந்த டைம் வேலையில பார்த்து ரொம்ப ராத்திரியோட ராத்திரியா திருடன், கரெக்ட், அஸ்வத்தாமா பிராமணர்னு சொல்லாம துஜபந்துனையே சொல்றேன்னா அதனால துரோணாச்சாரியா அவ்வளோ பியோர் டிவோட்டி, அவரா எவ்வளோ எக்ஸலண்ட் டிவோட்டியா இருந்த ஒரு பிராமணர் ஓட மகன் என்ன பண்றான்னா ராத்திரியோட ராத்திரியா குழந்தைங்கள் தூங்கிட்டு இருக்கிற பாண்டவர்களோட குழந்தைங்களை அவங்கதான் அப்படின்னு தெரிஞ்சுக்காம இருட்டுல அவங்க தலைய வெட்டி எடுத்துன்னு போறாங்க. இது வந்து துரியோதனை கூட பிரிக்கல. ஏன்னா அழிஞ்சு போச்சே இது, குழந்தைங்களை தொட்ட உடனே துரியோதன் சொல்றாரு. அதனால நிராத்தி பாணியா இருக்கிற அந்த குழந்தைங்களை அழிக்கிறது ஒரு தப்பு, குழந்தைகளை அடிக்கிறதே ஒரு தப்பு, இருட்டில் அழிக்கிறது அதை விட தப்பு, திருட்டுத்தனமா அப்ரோச் ஆறது ஒரு தப்பு. அது ஒன்றும் இல்லாம மாஸ்டருக்கு பிடிக்காத செயல். அவனோட மாஸ்டரான துரியோதனை இதுக்கு பிடிக்கல. அவருக்கே இது பிடிக்காத செயலை அவர் செஞ்சதால எல்லா விதத்திலுமே அவர் பிராமணரே இல்லை, அவர் அழிக்கப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு வாக்குவாதங்கள் நடக்குது. இது தெரிஞ்ச உடனே திரௌபதி ஒரே அழுத உடனே அர்ஜுனர் சொல்றாரு, நான் அவன் தலையை கொண்டு வரேன் அப்படின்னு போற அவருக்கு ஆப்வியஸ்லி சாரதாய் நம்மளோட ஹீரோ கிருஷ்ணர் தான் ஓட்டுறாரு. ஓட்டி கொண்டு போறச்சே கிட்ட போன உடனே கிருஷ்ணரும் சொல்றாரு, கோ ஹெட், ப்ராமிஸ் பண்ணிருக்க கொன்னுடு அப்படின்னு. அர்ஜுனரோட தர்மங்கள் நிக்கிறது. இங்கதான் அர்ஜுனர் நிக்கிறாரு. என்னன்னா எப்படியே இவரை கொலை பண்ணணும்னு உள்ள தோணிட்டு, ஏன்னா ஒரு பிராமணரோட மகன் இல்லையா, கொலை பண்ணக்கூடாதுன்னு அவரை வந்து கயிறால கட்டி கூட்டிட்டு வர்றாரு. ஏன்னா அவர் கொடுத்த ப்ராமிஸ்னால இங்க உட்கார வைக்கிறாரு நம்மளோட திரௌபதி முன்னாடி. திரௌபதி என்ன கிரேட்டானா, கண்டிப்பா இந்த மாதிரி ஒருத்தர் இருந்தா நம்ம பசங்களை சொன்னாலே நம்ம எட்டி உதைக்கணும்னு நினைக்கிறச்சே படைசங்களை எல்லா பசங்களையும் கொன்ன அவனை என்ன பண்ணணும், ரைட்? எப்படி இருக்கும் ஒரு தாயோட பாவம் நினைச்சு பாருங்க. ஆனா அந்த தாய் என்ன சொல்றாங்கன்னா விட்டுருங்க. ஏன்னா 6 ரீசன் சொல்றாங்க. ஒரு பிராமணரை கொலை பண்ணா அது குலத்துக்கு நல்லது இல்ல. இவன் வந்து என்னன்னா நம்மளோட ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் குருவோட பையன், அவனை கொலை பண்ணக்கூடாது. அவன் வந்து ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் ஆஃப் குரு அவரு. 3வது என் புத்திர தோஷம் வலி, புத்திர இழந்த வலி எவ்வளவு எனக்கு தெரியும். அந்த வலியை வந்து நான் அவனோட அம்மாக்கு கொடுக்க விரும்பல அப்படின்னு. அது கூடவா நினைப்பாங்கன்னா ஆமா, ஏன்னா அவங்க அந்த டைம் கூட அவங்கள நினைக்கிறாங்க. ஏன்னா அவங்க சத்தி ஏறாம இருக்கிற ஒரே ரீசன் வந்து அஸ்வத்தாமா இருக்கிறதாலதான். அப்படி இருக்கச்சே எப்படி நடக்குது அப்படின்னு சொல்லி அவங்க காரணங்கள் கொட்டுறாங்க. இது வந்து நினைச்சு கூட பார்க்க முடியுமா? ஆனா அதுதான் திரௌபதியின் கிரேட்னஸ். அவங்க அத சொல்றாங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சு வச்சுக்கலாம், ரைட்? இத புரிஞ்சுக்கிட்டு நம்ம என்ன பண்றோம் அப்படின்றத நம்ம புரிஞ்சு இருக்கணும். இப்போ என்ன நடக்குது அப்படின்றதையும் நம்ம பாக்குறோம். இப்ப ஏன் இதெல்லாம் நடக்குது அப்படின்றத பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் வந்து எவ்வளவு ஸ்வீட்ன்றதையும் நம்ம இதுல இருந்து புரிஞ்சுக்கலாம். இப்போ கிருஷ்ணர் நம்ம புரிஞ்சுக்கிறதோட நம்ம இதை முடிக்க போறது இல்ல. இந்த கதை வந்து இழுத்துக்கொண்டே போகுது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுக்கு யாருமே சப்போர்ட் பண்ணல அப்படின்னு பார்த்தா பீஷ்மா டோட்டலி அகெயின்ஸ்ட். பீஷ்மா இல்ல, சாரி, பீமா டோட்டலி அகெயின்ஸ்ட். ஆனா இது நியாயம் அப்படின்னு யுதிஷ்டரும் சொல்றாரு. கரெக்ட். ஸ்பிரிச்சுவல் மாஸ்டரோட பையனை கொலை பண்ணக்கூடாது, என்னோட கதி வரக்கூடாதுன்ற பெண்ணோட கதி, ஸ்பிரிச்சுவல் மாஸ்டரோட அம்மா ஸ்தானத்துல இருக்கிறவனோட புதல்வனையும் ஸ்பிரிச்சுவல் பிராமணையும் கொல்லக்கூடாது, இதெல்லாம் தப்புகள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரீசன் சொல்றாங்க. அவங்க 6 ரீசன் சொல்றாங்க. அந்த 6 ரீசனுக்கும் ஏத்துக்கிறாரு யுதிஷ்டர். யுதிஷ்டர் சொன்னோடனே ஓகேன்னு சொல்லி மத்தவங்களும் ஒத்துக்கிறாங்க.
அர்ஜுனர் சப்போர்ட் பண்ணாலும் பீமர் ஒத்துக்கவே இல்லை. எடுத்துடுறாரு அருவாலை. அச்சச்சோ நிறுத்துங்க அப்படின்னு சொல்ல போய் இவங்க ஆர்கியூ பண்ண போய் கிருஷ்ணரோட 4 ஹேண்ட் ஃபர்ஸ்ட் டைம் இங்க வெளிப்படுறது இவங்கள நிறுத்துறதுக்கு. ஃபர்ஸ்ட் டைமா அப்படின்னா இல்ல, இதுக்கு முன்னாடியும் அவருக்கு வெளிப்பட்டுச்சு. எங்க அப்படின்ற கதை வேற கதை இதுல இப்போதைக்கு இல்ல. அதுக்கு நீங்க நம்ம 10th கேண்டோ வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. இப்போ இருக்கிற கதைக்கு நம்ம போலாம். இப்போ இருக்கிற கதை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இது நடந்து வந்து என்ன பெஸ்ட் பனிஷ்மெண்ட்னா அவங்களோட வெல்த், அவங்களோட அவமானம். கட்டி போட்டதே அவமானம். அவரோட சக்திகள், அவர் மெச்சிருக்கிற அந்த தலை மேல இருக்கிறதா சக்தி இல்லையா, அவரோட அழகு எல்லாமே புடுங்க. அதை எடுத்த உடனே அழகலமா போயிடுச்சு. அவர் முடியையும் வச்ச உடனே அவருக்கு அது பெரிய இன்சல்ட் ஆச்சு. இதோட நம்ம கிளம்புறோம் அந்த 1.7ல. விட்டான அஸ்வத்தாமா இல்லையே, பிரம்மாஸ்திராத்தாவை இழுக்கிறான். சிலர் என்ன சொல்றாங்கன்னா 6 பிரம்மாஸ்திரான்னு சொல்றாங்க. சில கதைகள்ல 2 தடவை விடுறாங்க. ஃபர்ஸ்ட் தடவை விட்டுட்டு அதை கவுண்டர் பண்றதுக்கு கிருஷ்ணர் என்ன அர்ஜுனரை விட சொல்றாரு. ஏன்னா இதை திரும்ப எடுக்கிறதுக்கு அஸ்வத்தாமாக்கு தெரியாது, தெரியாது, எண்ணமும் இல்லை. அதனால அர்ஜுனர் திரும்ப பெற்றாரு. இன்னொரு தடவையும் விடுறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தா பஞ்ச பாண்டவர்களுக்கு விடுறாங்க. அவங்க எடுக்கிறதுக்கு முன்னாடி கிருஷ்ணர் அவரை காப்பாத்துறாரு. ஆனா இன்னொன்னு கடைசியான அது நேரா அந்த கருவில் இருக்கிற அந்த பரீட்சித் அஸ்திரம், ரைட், பிரம்ம அஸ்திரம். ஆனா கண்ணுல தெரியாது, ஆனா மந்திரத்தால இயக்கப்பட்டது. சஸ்திரா அப்படின்னா தெரியும், வெப்பன், ரைட், கண்ணுல பார்க்க முடியும், கத்தி எல்லாமே, ரைட், என்ன வேணா சொல்லலாம். நம்ம சங்கு சக்கரம் எல்லாமே அஸ்திரத்துல வரும். ஆனா சாரி, சஸ்திரத்துல வரும். அஸ்திரம்னா மந்திரங்களால ஏந்தப்பட்ட அந்த பிரம்மாஸ்திரம் அவ்வளவு பவர்ஃபுல். ஸ்பாட்ல இருக்கிற அந்த பரீட்சத்தை போய் அழிக்க போகிறது. வெளியில கிருஷ்ணரா இருந்து உள்ள என்ன பண்ண போறாரு அன்றத நம்ம பார்க்க போறோம். எங்கன்னா அது அந்த டைம் கரெக்டா யாரு வராங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப அழகா, ரொம்ப பியூட்டிஃபுல்லா, கியூட்டா இருக்கிற அந்த குந்தி மகாராணி இவர் கிளம்ப போறாரே அப்படின்ற டைம் ஆயிடுது. ஏன்னா இவர் ரொம்ப நாள் ஆச்சுன்னா அந்த டைம் குந்தி மகாராணி போகாதன்னு 8வது சாப்டர்ல குந்தி மகாராணி பிரேயர்ஸா பாடுறாங்க. நமஸ்தே புருஷம் தாத்யம் ஈஸ்வரே பிரகிருதிர் பராம் அலக்ஷாம் சர்வபூதானாம் அந்தர் பகிர் அவஸ்திதம் அப்படின்னு ஆரம்பிக்கிறாங்க. உனக்கு கும்பிடு வைக்கிறேன்னு. எங்க அப்படின்னு இவருக்கு தான் கும்பிடுறாரா இல்ல வேற யாராவது கிருஷ்ணர் இருக்காரான்னா, கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகி நந்தனாய நந்த கோபகுமாராய கோவிந்தாய நமோ நமஹ. வாசுதேவரானுக்கு மகனா பிறந்த கிருஷ்ணருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பிரேயர்ஸும் கொடுக்குறாங்க. அதானே ஆரம்பிக்கணும். அப்படின்னா நம பங்கஜ நாபாய நம பங்கஜ மாலினே நம பங்கஜ நேத்ராய நமஸ்தே பங்கஜாங்கிரே. ஏன் அவங்க வயிற்றுல ஆரம்பிக்கிறாங்கன்னா அத்தை இல்லையா? அத்தை எப்படி பாதத்துல ஆரம்பிக்கிறோம்? கிருஷ்ணருக்கும் கஷ்டமா இருக்கும்ன்றதால வயிற்றுல இருந்து ஆரம்பிக்கிறாங்க. குழந்தைங்களையும் நம்ம வயிற்றுல உமா கொடுப்போம் இல்ல, அந்த மாதிரி அவங்க கிருஷ்ணர் பார்த்து என்னடா ரிப்ளை கொடுத்தாருன்னா ஸ்மைல். அந்த ஒரு ஸ்மைல் எல்லாரையுமே விழவைக்கும். 1000கணக்கான விஷயங்கள் அடங்கியிருக்கு, நிறைய நடக்குது. உன்னை புத்திசாலி இல்லையா அத்தையே, உனக்கு தெரியாதானா? எப்படி சொல்ல முடியும்? நான் பரமாம்சாலிகளே புரிந்தது, நான் வேற பெண்ணு, எனக்கு எப்படி தெரியும்னா பகவத்கீதா ரெஃபர் பண்ணாத. நான் அப்பமே சொல்லேன், பெண்ணா இருந்தாலும் சூதராவா இருந்தாலும் பக்தி இருந்தா ஆட்டோமேட்டிக்கா வருவேன் அப்படின்னு. இந்த மாதிரி கான்வர்சேஷன் இருக்கச்சே ஓடி வராங்க ஒருத்தங்க. யாருடா அப்படின்னு பார்த்தா, காப்பாத்து காப்பாத்து தேவோ தேவோ அப்படின்னு ஓடி வராங்க. நம்மளோட அர்ஜுனரோட மருமகள் யாரு அப்படின்னு எல்லாருக்குமே அஸ்வத்தாமா அழிக்கிறதுக்கோசம் வயிற்றுல இருக்கிற சூடு அவங்களுக்கு நல்லா தெரிஞ்சிச்சு. குழந்தைக்கு ஒரு ஆபத்துன்னா ஓடி வராங்க. குழந்தையை காப்பாற்றுறதுக்கோ ஒரு பயங்கரமான சிச்சுவேஷன்லயோ கிருஷ்ணர் அருங்கிறதும் பியோர் டியூட்டி ஊத்தரா, ரைட். இப்போ என்னடா ஆச்சு பாத்தீங்கன்னா, அபிமன்யு இறந்துட்டாங்க. குழந்தை இருக்கு, ஒரே ஒரு குழந்தை. இதுக்கு மேல அந்த ஃபேமிலியில சான்ஸே இல்லைன்ற டைம்ல காப்பாத்துறதுக்கு வர அவங்க நார்மலா என்ன சொல்லுவோம் நம்மளா இருந்தாச்சா, என்னோட புருஷனே காப்பாத்தல இவங்க அப்படின்னு, இல்லைன்னா என்னோட மாமனார் அர்ஜுனர் என்ன பீட் பண்ண முடியுமா அப்படின்னு பேசுவோம். ஆனா இவர் என்ன சொல்றாரு, அவங்க அங்க இருக்கிற கிருஷ்ணர் எல்லாரும் இருக்காங்க, யுதிஷ்டரதா மகாராஜா, ரைட், எல்லாம் அங்க அவரு என்ன சொல்லுவோம் எம்பரர்னு. அப்படி அர்ஜுனர் அவர், ஆனாலும் கிருஷ்ணரை அணைகிறாங்க, எல்லாருமே பாக்குறாங்க. உடனே அவர் யுதிஷ்டரும் அப்ரோச் பண்றாரு, நீங்க ஸ்டே பண்ணு அப்படின்னு.
யுதிஷ்டரோக்கோசரமும் அவரோட தங்கை சுபத்ராக்கோசரமும் இனிமே அவர் ஸ்டே பண்ண போறாரு. ஆனா அதுக்கு முன்ன அவர் என்ன பண்ணாரு அப்படின்னா, அந்த குழந்தை வந்து கூப்பிட்ட உடனே கேட்ட உடனே அவங்க கதர்ன உடனே நின்று வெளியில் கிருஷ்ணராவும் உள்ளே பரீட்சித்தாக்கு காப்பாத்துறதுக்கு 400 ஃபார்ம் மறுபடியும் எடுக்கிறான்னு சொன்னேன் இல்லையா, சங்கு சக்கரம் கதா பாத்திரத்தில் ஒரே ஒரு குட்டி இந்த அச்சு விரல் சொல்லுவாங்க இல்லையா, இவ்வளோண்டு சைஸ் தான், 1 இன்ச்ல இருக்காரு. பீதாம்பர வஸ்திரம், கையில 4ல சங்கு சக்கரம் கதா பத்திரத்தோட அவர் போட்டிருக்காரு. அவர் கிரீடம் ஜெகத் ஜோதியா இருக்கு அந்த கிரீடம், அவ்வளவு அழகு. அப்படி வந்து நிற்கிறாரு. குழந்தை பாக்குறது, யாருடா இவன், இப்படி ஒருத்தர் இருக்காரே, யாரா இதுன்னு தேடுறாருன்னா, அப்போ தேடின தேடல் தான் கடைசி வரைக்கும் அவர் தேடிக்கொண்டே இருக்கிறதால விஷ்ணு ரதா, விஷ்ணுவால் காப்பாற்றப்பட்ட குழந்தை அப்படின்ற பேர் போய் பரீட்சித் மகாராஜ் என்ற பேரே வந்துச்சு. இப்படி வெளியிலயும் இருக்காரு உள்ளியும் இருக்காரு அப்படின்னு நிறைய ஸ்லோகங்கள் இருக்கு. இதே மேக்கப் இதே டாபிக் தான் எல்லா புராணங்களிலும் கிருஷ்ணரோட அலங்காரம் இருக்கும். ஏன்னா இதை யாரா வரைகிறாங்க, யாரா எழுதுறாங்கன்னா இதை பார்த்தவங்க. சரி, காப்பாத்தியாச்சே, இப்போ கிருஷ்ணர் கிளம்பலாமா, பை பை அப்படின்னா, இப்ப தான் நான் சொன்னேன் இல்லையா, குந்தி மகாராணி ப்ரே பண்றாங்க 8வதுல, அப்புறம் கிளம்பலாமா அப்படின்னு சொன்னேன். யுதிஷ்டர் இருன்றாரு. அப்புறம் யுதிஷ்டரை பார்த்து அட்வைஸா பண்றாரு, நீ வரி பண்ணிக்காதன்னு. யுதிஷ்டர், சேச்சே என்னதான் இருந்தாலும் நான் அதர்மம் பண்ணிட்டேன், இத்தனை பேரை அழிச்சிட்டேன். அதர்மம் அழிக்கிறதுக்கோசரம் இருந்தா பரவாயில்ல, தர்மம், ஆனா இது என்னோட ராஜாங்கத்துக்கோசரம் தானே, நான் ஏதோ ஒரு அதனால என்ன நான் தப்பு பண்ணேன் அப்படின்னு கிருஷ்ணர் சொல்ல அவர் கன்வின்ஸே ஆகல. ஏன்னா அவருக்குள்ள இருக்கிற பரமாத்மா கன்வின்ஸ் ஆகக்கூடாதுன்னு கிருஷ்ணர் ஆல்ரெடி ஆர்டர் போட்டாரு. ஏன் அப்படி பண்றாரு அப்படின்னா, பக்கத்துல இருக்கிற வியாசர் சொல்றாரு. வியாசரும் கிருஷ்ணரோட இன்கார்னேஷன், கன்வின்ஸ் ஆறாங்களா, அதுவும் ஆகல. வியாசர் சொல்லியும் கன்வின்ஸ் ஆகலையா, பார்ட் 2 அப்ப என்னதான் கன்வின்ஸ் ஆவாருன்னா, கிருஷ்ணரோட பிளான். பீஷ்மர் அங்க வெயிட் பண்றாரு படுக்க அறையில. காலத்துக்கும் இந்த பஞ்ச பாண்டவர்களை அவர் உயிருக்கு மேல குழந்தைகளா நினைச்சவங்க, அவங்க அந்த ராஜாங்கத்துல பாக்கணும் அப்படின்னு. இப்போ யாராவது ஹாஸ்பிட்டல் இருந்தா நம்ம எப்படி போடுவோம், இருக்கிறதுலே அழுக்கான ட்ரெஸ்ல போவோம். ஆனா இவங்களை கிருஷ்ணர் சொல்றாரு, ஃபுல் ராஜாங்க மேக்கப்ல வாங்கப்பா அப்படின்னு. அதனால ஃபுல் ரதையோட ஃபுல் ட்ரெஸ் ஆயிட்டு ஹெவி ட்ரெஸ்ஸிங்ல வர்றாங்க. ஏன் வராங்க, எப்படி வராங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதுக்கும் வரத்துக்கு காரணம் என்ன இருக்குன்னா, இந்த படுக்கையில வந்து பீஷ்மர் இருக்காரு. எப்படின்னா, அம்பு படுக்கையில ரத்தம் எல்லாம் போயிட்டு இருக்கு. அவர் சொல்றாரு, இந்த உப்பு தின்ன இந்த ரத்தம் போகணும். ஏன்னா நான் என்னதான் இருந்தாலும் அசோசியேஷன் தப்பான துரியோதனோட கூட இருந்ததால அந்த திருதராஷ்டிராவோட அந்த அதனால்தான் அவருக்கு இல்லைன்னா அப்பமே இச்சா ஆனா எடுக்காம வெயிட் பண்றாரு. இந்த பாண்டவர்கள் எல்லாம் அங்க வராங்க. இவர் வந்து அவங்களுக்கு வந்து அங்கதான் அவர் சொல்றாரு, விஷ்ணு சாஸ்நாமம் மகாபாரதத்துல இருக்கிறதும் பீஷ்மர் சொன்னதான். இங்க எல்லாத்தையும் அவர் எக்ஸ்பிளைன் பண்றாரு, இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் எல்லாமே அவர் எக்ஸ்பிளைன் பண்றாரு. எல்லாம் முடிச்சு அதோட கதை முடிஞ்சுச்சானா, அப்போ வந்து கிருஷ்ணரை பார்த்து சொல்றாரு, நான் உன்னை வந்து எந்த ஃபார்ம்ல பாக்கணும்னா, அந்த பார்த்த சாரதி ஃபார்ம்ல நான் உன்னை பாக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு. கிருஷ்ணர் வந்து 4 ஹேண்டட் ஃபார்ம்லயும் காட்சி அளிக்கிறார். சோ அவருக்கு கிருஷ்ணர் முன்னாடி டிவோட்டி சுத்தி என்ன மாதிரி உத்தராயணம், அச்சோ டைம் பிளேஸ் சுச்சுவேஷன் எல்லாம் டிவோட்டி பார்க்க மாட்டாரே, பீமர் பாக்குறாரு பீஷ்மர் அப்படின்னா, உத்தரா மகனையே காப்பாத்தின அந்த உத்தராயணம் அப்படின்னு டிவோட்டி சொல்றாங்க. சீனியர் நம்ம ஆச்சாரியர்கள் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. உத்தராயணம்னா நார்த் போறது ஒன்றும் இல்ல, அங்க இருந்து வந்ததுதான் உத்தராயணம். அவர் வந்து போன இடம் அங்க போகணும்ன்றதும் அர்த்தம் அப்படின்னு. அதுல அவரு பீஷ்ம ஸ்ருதி என்ற பிரேயர்ஸ் கும்பிடுறாரு. என்ன மாதாஜி பேசவே முடியாது, ஏன்னா பேச வேண்டிதான் முடியும், நடக்க முடியாது, எப்படி கவனிக்கணும், அங்க வந்து நிறைய கெஸ்ட் இங்கோண்டியில எல்லாருமே வந்துட்டாங்க, ரைட். இது நடக்கணும்ன்றதால கிருஷ்ணர் சொல்லியும் கன்வின்ஸ் ஆகாம யுதிஷ்டர் பீஷ்மர் சொல்லி, இதுல இருந்து நம்ம பக்த வத்சல தமனம், அதாவது பக்த வத்சலான்ற கிருஷ்ணரோட பெருமை தெரியுது. தன்னை விட டிவோட்டி கிரேட்னு காட்டுறாரு இல்லையா, இங்கதான் கிருஷ்ணர் நிக்கிறாரு. இப்போ கிருஷ்ணர் நடந்த உடனே இந்த பீஷ்மர் மனமும் புரிந்து அவர் இச்சா மரணம் எடுத்து அவர் எங்க போறாரு அப்படின்னா, வைகுண்டத்துல ஸ்பெசிபிக்கா அந்த பிளானட்ல எப்படி கிருஷ்ணர் பார்த்த சாரதி ரூபத்துல இருக்காரோ அதே போய் பாக்குறாரு. இதுதான் கிருஷ்ணரோட மகிமை, இதுதான் டிவோட்டிஸோட மகிமை, இதுதான் எல்லாருமே சொல்றது. இதுதான் கேண்டோ 1ல பாதி, ஃபர்ஸ்ட் சாப்டர்ல இருந்து 9th சாப்டர் வரைக்கும். ஃபுல் கேண்டோவை முடிக்க முடியல, அதனால மீண்டும் நம்ம அப்புறம் கன்க்ளூட் பண்ணலாம். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே ராம் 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 ஹரே ஹரே கிருஷ்ணா. மாதாஜி, அதாவது சலசல ஓடுற அருவி மாதிரி இருக்கு மாதாஜி, கேட்கும் அருவியில கொட்டுற மாதிரி சினிமால வர்ற மாதிரியே பார்த்த மாதிரியே உட்கார்ந்துட்டு இருக்காரு உங்க மேல. அருவி எப்படி அமைதியா
அமைதியாவும் ஓடும், அதே சமயம் நமக்கு பாக்குறதுக்கும் அந்த மாதிரி வெரி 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 எக்ஸலண்ட் மாதாஜி. அதுல இருக்கிற சாரத்தை அப்படியே எங்களுக்கு எடுத்து கொடுத்துட்டீங்க இந்த மாதாஜி. 2 காது ரொம்ப புண்ணியம் பண்ணிருக்கு ஹரே மாதாஜி. கிருஷ்ணா. ராதிகா மாதாஜினுடைய பேச்சுனால அந்த 2 காதுகளும் ரொம்ப புண்ணியம் புண்ணியம். அடைஞ்சது. எந்தில மாதாஜி பரம்பரை இந்த சிஸ்டமோட பவர் ஜென்மமே பாத்தீங்களா? புண்ணியம் அடைஞ்சது. இந்த ஜென்மமே புண்ணியம் அடைஞ்சது மாதாஜி. மாதாஜி. 9 அதுக்கப்புறம் 9க்கு அப்புறம் 10 எல்லாம் மாதாஜி ரொம்ப அற்புதமா இருக்கு. தேங்க்யூ சோ மச் மாதாஜி. அதாவது நம்ம என்ன இம்பார்ட்டன்டான விஷயம் பாத்தீங்கன்னா, நம்மளோட இம்பார்ட்டன்ஸ் என்னன்னா பரம்பரை சிஸ்டம், ரைட்? அதுலதான் நம்ம ப்ரீச் பண்றோம். அதனால அந்த பரம்பரை சிஸ்டம்ல நம்ம ப்ரீச் பண்ணா நான் கூட சொல்ல முடியுது கதை, நான் சொல்ற பாவமும் உங்களுக்கு அந்த லெவலுக்கு போகுதுன்னா அப்போ உங்களுக்கு தெரியுது இல்லையா எந்த லெவலுக்கு இது புனிதமானது அந்த கதை. அதுவும் ஏன்னா ஸ்ரீமத் பாகவதமும் கிருஷ்ணரும் வெவ்வேறு இல்ல அப்படின்னு கிருஷ்ணர் சொன்னார், நான் சொல்ல. அவர் சொன்னதையே நம்ம ஆச்சாரியாக்கள் சொன்னாங்க, ஆச்சாரியாக்கள் சொல்றதே நம்ம பரம்பரையில சொல்றோம். பரம்பரையில சொன்னா என்ன லெவலுக்கு பியூரிஃபிகேஷன், எந்த லெவலுக்கு நம்மளுக்கு குளோரிபிகேஷன் என்றதெல்லாம் நம்ம பாக்குறோம். சோ இதோட நம்ம ஸ்டாப் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ராம் தமிழ்ல என்ன மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. டிவைன், ஸ்பிரிச்சுவல், ரைட்? தெய்வீகமானது. ரைட். ஹரே கிருஷ்ணா. ஹரிபோல் ஹரிபோல். மாதாஜி 2 days முன்னால ஒரு கொஸ்டின் கேட்டீங்க மாதாஜி. கேளுங்க மாதாஜி. மாதாஜி தகவல் உலகம் யாருங்க? யாரும் தகவல் உலகம்னு போட்டிருக்காங்க. ஐ திங்க் அந்த கேள்வி எனக்கு அந்த தமிழ் வார்த்தை கிளியரா தெரியல. நீங்க ப்ராபப்ளி தானிஸ்ரீ மேம் கேளுங்க, எந்த உலகம் எங்க இருக்குன்னு. இல்ல யாரோ ஒரு பேரு அப்படி போட்டு இருக்காங்க. ஓ, பேர் போட்டிருக்காங்களா? ஓகே, அது மிஸ்டேக்ல டைப்போ எரரா இருக்கும் மாதாஜி. இல்ல இல்ல மாதாஜி, அவங்க அந்த சேனலோட கிருஷ்ணர் வந்து எத்தனை தடவை அந்த விஸ்வரூபம் எடுத்தாரு அப்படின்ட்டு, யார் யாருக்கு காட்டினாரு அப்படின்னு. கரெக்ட். அந்த கேள்வியில ஆன்சர் என்ன? அது நான் சொல்றேன் மாதாஜி. ஃபர்ஸ்ட் அர்ஜுனன் யசோதா தான். நம்பர் மைக்கு நம்பர் காட்டினார் நம்பர் ஃபர்ஸ்ட் மாதாஜி. நம்பர் நம்பர் சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து நம்பர் டோட்டலி நம்பர் ஆஃப் டைம்ஸ் எடுத்தது என்ன? எத்தனாவது தடவை? 5 தடவை மாதாஜி. எக்ஸலென்ட், சொல்லுங்க மாதாஜி. ஒண்ணு வந்து யசோதா மைக்கு ஃபர்ஸ்ட் காட்சி கொடுத்தது மாதாஜி. 2வது அர்ஜுனருக்கு அந்த போர்க்களத்துல. 3வது துரியோதனனுக்கு. 4வது பீஷ்மருக்கு அம்பு படுக்கையில் இருக்கிறப்ப. கரெக்ட். 5வது சஞ்சயனுக்கு. சஞ்சயனும் அதேதான் பாக்குறாரு. சஞ்சயனும் அதேதான் பாக்குறாரு. உத்தவரா மாதாஜி? மாதாஜி 5வது திரௌபதிக்கு உத்தவர் மாதாஜி. இல்ல இல்ல, உதவருக்கு இல்ல. இல்ல திரௌபதிக்கா மாதாஜி? அவங்க குழந்தைகளை இறந்துட்டாங்கன்னு சொல்லுவாங்கல்ல மாதாஜி? திரௌபதிக்கெல்லாம் காட்டல. அவர் காட்டவே இல்லை. திரௌபதிக்கெல்லாம் காட்டல. இன்னும் ஒண்ணு மட்டும் தெரியல மாதாஜி. அப்ப அது சோ அந்த ஒண்ணு கண்டுபிடிச்சிட்டு வாங்க, இல்லன்னா நான் நாளைக்கு சொல்றேன். தானிஷ் மேம் வந்துட்டாங்க. அதான். துரியோதனனுக்கு கூட காமிச்சாரா மாதாஜி? ஆமா ஆமா, துரியோதனுக்கும் காட்டுறாரு. சோ நாளைக்கு எப்பெல்லாம் காட்டினாரு அப்படின்னு